1.5 மணி நேரத்துக்குள்ள 5 மட்டத்துக்கு தண்ணி வந்துட்டுது. எல்லாரையும் போட்டு விட்டு ஏற்றினது சாமானம் ஒன்றுமே கொண்டு போயில. இங்கே வரை எல்லாம் வெள்ளத்தில் நினைஞ்சு தான் கிடந்தது. பூத்தன் டைமில் மூடி பாஞ்சபடியாக எங்களுக்கு இவ்வளவு சேதம். வயல் முழுக்க சரி, வயலில் ஒரு பேக்கு நெல்லும் வெட்டி எடுக்க முடியாத நிலைக்கில நாங்கள் தள்ளப்பட்டிருக்கோம். எடுப்பளவுக்கு நெஞ்சளவுக்கு பாஞ்ச தண்ணி எல்லா கிணத்தையும் மூடி பாஞ்சிட்டு இப்போ குடிக்கிறதுக்கு எங்களுக்கு தண்ணி வசதி வந்து ஸ்கூலில் அடிக்கிறதால அங்கே இருந்து எடுத்துகிட்டு வந்து பாவிக்கிறோம். சாப்பாடு காணி கிணறாங்க வெள்ளம் அப்படியே கொண்டு போயிட்டு போகும். நான் 17 கோழி வச்சுருந்தேன், குஞ்சு வளர்ந்துட்டு.